நான் புத்தனாகவோ இல்லை சித்தனாகவோ ஆகிவிட்டுதான் உன்னை வந்து பார்ப்பேன். உன் கோபதாபத்தை அடக்கும் வரை நீ புத்தனாக முடியாது. உன் ஆசாபாசங்களை இறக்கும் வரை நீ சித்தனாக முடியாது. ஆசைகள் அறவே அறுக்க வேண்டும். விருவை தொடர வேண்டும். உன் ஆசாபாசங்களை இறக்கும் வரை நீ கோபதாபத்தை அடக்கும் வரை நீ புத்தனாக முடியாது. அறவே அறுக்க வேண்டும். விருவை தொடர வேண்டும். கோபதாபத்தை அடக்கும் வரை நீ புத்தனாக முடியாது. விருவை
நன்றி ஐயா. கடவுள்தான் உங்களை தக்க சமயத்தில் அனுப்பியுள்ளார். மகளே, மகளே,